பார்க்கிங் ஒரு வழியா கிடைச்சிது, போட்டோம்பா. கியூ போகாதீங்கக்கா. சிக்னல்னு நினச்சேன், கொடைக்கானல்னால. இப்படி சொல்லிட்டீங்க. கொடைக்கானலில் இருக்கிற ஒரே உருப்படியான இடம் டால்ஃபின் தான். பார்க்கிங் வேறு வந்துட்டுருக்காங்க. எத்தனை வண்டிங்க இருக்கா முன்னாடி? பார்க்கிங் ஒரு வழியா கிடைச்சிது, போட்டோம்பா. ஊரா மண் ரோடு போட்டோம்பா. ஜி டால்ஃபின் நோஸ் தானே இது? அப்புறம் வாட்டர் ஃபால்னு சொல்லிடாதீங்க. அப்படி தான் நினைக்கிறீங்களா? ஓகே, இவ்வளோ ரிலீஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஏறி போகிறவங்கெல்லாம் 2.5 கிலோமீட்டர் இறங்கி போகணும் அப்படின்றாங்க. போகிறது கூட பரவாயில்ல, வருது முடியறதில்ல அப்படின்றாங்க. டால்ஃபின் நோஸுக்கு போயிட்டுருக்கோம். ஆனாலுமே அங்கேயே ஒரு 4 பேர் கேட்டு ரிட்டர்ன் ஆகிட்டாங்க அப்படியே. சார் இங்கே எவ்வளோ தூரத்தில் இருக்கும்? 1 கிலோமீட்டர். Sidewalk. Okay. What do I do now? போங்க. காளியம்மன் திருக்கோயில் டெம்பிள் ஏரியா. கீப் இட் க்ளீன். ரொம்ப க்ளீன் தான். எப்படியும் நாங்கள் ஃபாஸ்ட்டாக தான் போவோம். நீ அங்கே போனீங்கன்னா நாங்கள் இங்கே இருந்து லேடிஸ் கூட்டு போகிறதுக்கு நீ டைம் ஆகிடுதுடா. நான் வந்து வந்துடுறோம். கீழே வந்துட்டோம். இவ்வளோ தூரம் ஒரு ஃபோட்டோ எடுக்க. அக்கா ரொம்ப போகாதீங்கக்கா. நான் சொல்லிட்டா இதை போன இப்படி நேரம் இப்படி போனால் இங்கிட்டு
இவங்கெல்லாம் இங்கே ஜீப் சர்வீஸே வைக்கலாம் எனக்கு தெரிஞ்சு ஓரளவுக்கு. பைக்கெல்லாம் வந்திருக்கு இந்த இடத்துலேருந்து. எல்லாம் ஜீப் போகிற மாதிரி தான் இருக்குது வழி. வண்டிங்க கூட போகலாம். பட் ஸ்டார்டிங் ஒரு 100 மீட்டர்ஸ் வந்து பூரா இது மரங்க. மவுண்டன் வியூ பார்த்து அங்கே ரிலாக்ஸ் பண்ணுவோம். நான் சொன்ன மாதிரி ஜீப் சர்வீஸ் எல்லாம் அவங்க வந்து விட்டுருக்கலாம் எனக்கு தெரிஞ்சு. எனக்கு என்ன மவுண்டன் வியூலே அது கிளியராக தெரிஞ்சிருக்குமோன்னு தோணுது. ஏன்னா ஒன்றும் எக்ஸாக்டாக ஏன்னா இங்கே ஒன்றும் கிளியராக அந்த டால்ஃபின் நோஸ் மாதிரிலாம் எதுவும் இல்லை. எல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா ஒரு எம்மு அப்புறம் ஒரு இது அவ்வளோதான். நம்ம அதை இமேஜின் பண்ணிக்கணும், அதுதான் நம்மளுடைய பர்செப்ஷன். இவ்வளோ கீழே போனதுங்கெல்லாம் வருத்தில். இதை விட நல்ல வியூ பாயிண்ட்ஸாக பார்த்துருக்கோம். இங்கே நம்ம ரோட் சைடு இறங்கியே நல்ல வியூ பாயிண்ட்ஸ் பார்த்துருக்கோம். பார்க்கணுங்க இருக்கிறவங்களுக்கு இவங்க ஜீப் இது ஏதாவது பண்ணால் நல்லாயிருக்கும். ரொம்ப வயசானவங்களுக்கு இல்லை கஷ்டம். இதுதான் ஆக்சுவலி ஏறணும். இப்போ பயங்கர ஸ்லோப்பு வந்துட்டோம். கடைசியாக மேலே ஏறி பார்க்கிங் போயிட்டுருக்கோம். இறங்கிடலாம், ஏறுறது கஷ்டம், பயங்கர ஸ்லோப்பு.